Hey guys, welcome back to our channel. நான் நவீன், this is Captain Alen. இந்த சமயத்துல என்ன கேப்டன் நீ கூப்பிடு. ஸோ இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பண்ண போறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே NFSல சோனி கூட சண்டை போடணும், அதாவது 15வது பிளாக் கேஸ் கூட சண்டை போடணும் அப்படிங்கிறதுக்காக சோனியை சண்டைக்கு இழுத்து அவன் கூட சண்டை போடுறதுக்கு அவனோட அடிமைகள் எல்லாமே ரேஸில் ஜெயிச்சு அதுக்கப்புறம் பவுண்டி முடிச்சு மைல் ஸ்டோன்ஸ் முடிச்சு எவ்வா இவ்வளோ இதையும் முடிச்சு அவனை சண்டைக்கு இழுத்த பிறகு தான் தெரியுது நம்ம வச்சிருக்கிற கார் ஒரு மொக்கையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம காரை ஒரு மான்ஸ்டராக மாற்றணும் அப்படிங்கிறத போன வீடியோவில் பார்த்துருப்போம். நம்ம காரை மான்ஸ்டராகவும் மாற்றியாச்சு. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சோனி கூட போய் சண்டை போட போகிறோம். சிங்கம் களை இறங்கிருச்சு. ஸோ போகலாமா ஃப்ரெண்ட்ஸ்? டிங் டிங். ஓகே, நான் அப்படிதான். ஐயோ அதானே, ஷாட கடவுளே, இதுக்கு தான் அவசரமா வீடியோ எடுத்தா ஒண்ணுமே வராது. நெக்ஸ்ட் மார்னிங். சோ இப்போ சோனியோட என்ட்ரி வாங்கலாம். வந்துட்டாயா. இன்னைக்கு என்ன, அன்னைக்கு மட்டும் கரெக்டா இருந்துச்சு, இன்னைக்கு ஏன் இப்படி குத்துது ஒரு மாதிரி முடி? ஓகேடா, நல்லா இருக்கா இன்னைக்கு டிக்கெட்டுக்குள்ள? அடே ஃபேஸை கவர் பண்றா கோமாளி. ஓகே, ஓகே, பக்கத்தில் நிற்கிறவங்க தான் சோனி பண்டிகாய். ஸோ எடுத்த உடனே அவன் தான் முன்னாடி போகிற மாதிரி தெரியும், ஆனால் நம்ம யாரும் தெரியல. டப்புக்கே டப்பு கொடுக்குறேன் நல்லா, அதாவது கேப்டன் ஆலன். ஸோ அதனால் நம்ம வண்டி தான் ஸ்பீடாக போகும், அந்த பணிப்பே லேட்டாக தான் வருவான். ஐயோ ஏன்டா குறுக்க வாரீங்க நீங்கள்? வேற என்ன நல்லா இருக்கிறவன கொலகாரனா மாற்றிடுவீங்க போல. ஓகே, ஐயோ மிந்திட்டானே. முந்திடலாம். ஓகே, இது வந்து லேப் ரேஸ் தான். ஃபுல்லாகவும் லேப் ரேஸ் காமிச்சா நீங்கள் பார்க்கவும் மாட்டீங்கல்ல, அதனால் ஒரு லேப் மட்டும் ஃபுல்லாக ஓட்டிட்டு எப்படி கரெக்டாக பத்தல, ஒரு லேப் மட்டும் நம்ம ஃபுல்லாக ஓட்டுறோம். அதுக்கு அடுத்த லேப் நம்ம ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஓகேவா, ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணிக்கலாம். ஸ்கிப் பண்ண வேண்டாம், ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணிக்கலாம். அப்படிதான். அடே ஏன்டா கண்ட்ரோலே இல்லையாடா இன்னைக்கு வண்டியில? நேற்றுலாம் நல்லா தானே இருந்தேன், இன்னைக்கு ஏன் வண்டியில கண்ட்ரோலே இல்லை? அப்படி ஒரு திருப்பு, இப்படி ஒரு திருப்பு, திரும்ப இந்த அளவோடு தூந்து போகணும். ஷார்ட்கட்ஸ் நிறைய பயன்படுத்தினா தான் நம்ம ரொம்ப சீக்கிரம் ஜெயிக்க முடியும். அந்த பையில அவ்வளோ டிஸ்டன்ஸ் லீடிங் வச்சு ஜெயிக்க முடியும். ஸோ இவன் வந்து ஃபர்ஸ்ட் லெவல் கெட்டவன் அப்படிங்கிறதுனால இவ்வளோ ஈஸியாக நம்மளால் ஜெயிக்க முடியுது. போக போக பாரு என்ன நடக்குங்கிறத மட்டும் பாரு, தெரியும் என்ன நடக்கு, எவ்வளோ கஷ்டப்பட போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம். சரி, ஓகே, நம்ம ஒரு லேப் போதைக்கு முடிச்சிருக்கோம், 2வது லேப் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம யாருக்குனே ஒரு ரேஸ் சவா அந்த முடியவே இந்த ஒரு வீடியோடா ப்ளீஸ்ரா. ஸோ இப்போ நம்ம 2வது ரேஸ் ஆரம்பிக்கலாம். இதுவும் ஒரு லேப் ரேஸ் தான், என்ன பண்ணனே தெரியல. லோடிங் ஆயிடுச்சு. ஓ, போன வாட்டி அவனுக்கு என்ட்ரி, இந்த வாட்டி நம்ம என்ட்ரி. ஸோ நம்ம என்ட்ரி கொஞ்சம் முக்கியம் தான் கொடுப்பாங்க. சரியா, ஓகே கிளம்பலாம். போடா, இந்த இதில் ரூனினே வருதப்பா. இந்த இதில் சோனி கொஞ்சம் வெடிகுண்டு விளையாடுவான். இப்போ ரூனியா சோனின்னு தான் போட்டுருந்துச்சு.
ஓகே, இதுலேயும் நம்ம ஷார்ட்கட் யூஸ் பண்ணலாம். இந்த ஷார்ட்கட்ஸ் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம அந்த இவனோட அடிமைகள் கிட்ட போதும்போதுல இது பண்ணோம்ல, அது கொஞ்சம் மாதிரி கூட இது வேற ஒன்றும் இல்லை. கீபோர்டில் பி அப்படிங்கிற லெட்டர் அமுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா கேமரா கொஞ்சம் பின்னாடி போகும், விட்டோன்னா முன்னாடி வந்துடும். சரி ஓகே, இந்த ரோடு கொஞ்சம் ஃபாரஸ்ட்டில் இருக்கிற மாதிரி இருக்கு. இது எல்லாமே நம்மளுக்கு பழக்கப்பட்ட ரோடு தான். இருந்தாலும் புது வீடியோவில் நான் கொஞ்சம் புது விதமாக பேசணும், அதுக்காண்டி பேசிகிட்டு இருக்கேன். எங்கடான்னு முட்டலையேன்னு பார்த்தேன், முட்டிட்டேன். சரி வீடு அவ்வளோதான். சரி, இதுவும் ஒரு லேப் ரேஸ் அப்படிங்கிறதுனால இந்த பெட்ரோல் பல்கை உடைக்கலாம். சரி, என்னமோ சொல்லுவேன். இது ஒரு லேப் ரேஸ் அப்படிங்கிறதுனால பார்த்த இடத்தையும் நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்கும். ஸோ அதனால் நான் இதையும் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணிக்கிறேன். சரி ஓகே, பேக் டு த கேம் காய்ஸ். நம்ம வந்து ரேஸை முடிக்க போகிறோம். நம்ம ஸ்டைலில் முடிக்கணும், அதுக்குள்ளே ரேஸ் முடிஞ்சு போச்சு. சரி ஓகே, இப்போ தான் நம்மளுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, நம்ம அவனை டிஃபீட் பண்ணியாச்சு. ஓகேவா, என்ட்ரு அடிச்சிடலாம். கங்க்ராச்சுலேஷன்ஸ், யூ கேன் நவ் செலக்ட் 2 மார்க்ஸ். சரியா, இந்த கொஸ்டின் மார்க் மாதிரி கொடுத்துருக்கானா 3 மார்க்ஸு. இந்த 3 கொஸ்டின் மார்க்கில் ஏதாச்சும் 2 இதை நம்ம சூஸ் பண்ணணும். 2 இதில் எதுலையாச்சும் ஒன்றுல இவன், நம்ம 2 இதை சூஸ் பண்ணணும். இந்த 3த்துல எதுலையாச்சும் ஒன்றுல இவனோட காரை இவன் வச்சிருப்பான். சரியா, லைட்டாக நெஞ்சு படப்படாங்கு என்ன பண்ண. சரி, கார் கிடைக்கணும்ல, அவன் கார் கிடைச்சா நல்லது தானே, எதிரியோட கார் நம்மக்கிட்ட இருந்தால் நல்லது தானே. ஸோ இதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இந்த 3 வந்து என்ன அப்படின்னா, ஒரு இதில் கார் இருக்கும், இன்னொரு இதுல வந்து நம்ம வந்து போலீஸ்காரங்க மாட்டிட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த டோ ட்ரக் சொல்லி உண்டு. அந்த டோ ட்ரக் வச்சு நம்ம வந்து ஃபைன் கட்டணும், காசை கார் வெளியே எடுத்துறோம். சரியா, இன்னொரு இதுல வந்து நல்லா சொல்றோம். ஸோ இந்த 3 பாத்தீங்கன்னா இந்த ஒத்தக்கை படம் இருக்கு, இது வந்து இது வந்து பெயிண்ட் ஜாபுக்கு. ஸோ இது வந்து பாடி பார்ட்டுக்கு, இது வந்து காரோட பெர்ஃபார்மன்ஸ், அதாவது இன்ஜின் அப்டேட் நம்ம பார்த்து அந்த மாதிரி இருக்கு. ஸோ வாங்கி கூடாது, எனக்கு இதெல்லாம் பழக்கமா இருக்கு. சரி ஓகே, ஓகே டன். நடுவில் உள்ளதை செலக்ட் பண்ணுவோம். நான் கண்ண முடிக்கிறேன். 5 4. ஐயோ, இது என்னடா கிழக்கு மாதிரி இருக்கு. ஓ சாரி, இதுதான் அந்த போலீஸ்கார இது நினைக்கிறேன். அந்த ஹேண்ட் கஃப் படம் போட்டிருக்கு. இதுதான் அந்த போலீஸ்காரன் தப்பிக்கிறதுன்னு நினைக்கிறேன். கடவுளை இதில் வச்சிருப்பானா, இதில் வைப்பானா. ஓ கடவுளை வேண்டிப்போ, கடவுளே கார் கிடச்சிடணும். ஓகே, ஒரு நம்பிக்கையில ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்ணலாம். ஐயோ கார் பாச்சி 10,000 காயின் உனக்குடா போடாடே. ஐயோ, இதுலதான் அந்த கார் வச்சிருந்திருக்கான், அந்த இதெல்லாம் ஓபன் பண்ண முடியாது. ஸோ கார் போச்சா. ஸோ இவனோட கார் நம்ம ஈஸியாக எடுத்துடலாம். எப்படின்னு சொல்லி தானே கேட்குறீங்க, அது எனக்கு தெரியும். நான் ஒரு டெக்னிக் வச்சுருக்கேன், அடுத்த வீடியோவில் சொல்லலாம். ஸோ இப்போ இவனோட என்ட்ரியை பார்த்தலாம். 14வது பிளாக். என்னடா முறைக்க அப்படி பார்த்தா பெரியாளா டேஷ். இவன் பேரு, இவன் கார் சூப்பராக இருக்கும்பா, வேற லெவலில் மண்டை ஓடலாம் போட்டு வச்சுருப்பான். சரி, ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் இஸ் த பெஸ்ட் இம்ப்ரெஷன் இல்லைவாங்க. இங்கே ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷனே போயிட்டு. ஸோ இப்போ என்ன அப்படின்னா, மெயில் பாக்ஸில், ஐயோ மெயில் எப்படி ஓப்பன் பண்ண, இது மேப்பு தெரில. சரி, வேற என்ன பண்ண, ஒன்றும் பண்ண முடியாது. 3வது ஏச்சு எடுத்துருந்துருக்கலாம். சரி ஓகே, இந்த வருத்தமான விஷயத்த வேற என்ன பண்ண. ஓகே, நம்ம ரோனியை
ஜெயிச்ச வீடியோவை பார்த்துருப்பீங்க, நம்ம ஓட்டின ரேஸையும் பார்த்துருப்பீங்க, அதுக்கப்புறம் நம்ம அந்த காரை இழந்ததையும் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்க்கணும்னு சொல்லி நினச்சிங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிட்டு அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் நபீன். திஸ் இஸ் கேப்டன் ஆலன்.